ஹலோ மைக்ரோவேவ் ஓவன் புதுசாக வாங்கும்போது என்னென்ன பேசிக்காக தேவைப்படும்னு பார்க்கலாம். இது வந்து பீஸா மேக் பண்ணுற பிளேட். இதில் பீஸா மட்டும் இல்லை, வெஜிடபிள் பாயில் பண்ணிக்கலாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே பாயில் பண்ணிக்கலாம் அதில் வச்சு. இது வந்து நெக்ஸ்ட்டு கேக் மோல்டு. கேக் மோல்ட்லேயே நிறைய ஷேப்ஸ் இருக்குது. இது பிரெட் மோல்டு. நான் பிரெட் மோல்டில் ஒன்று, கேக் மோல்டில் ஒன்று மட்டும் தான் வாங்கியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். இப்போ நிறையா வச்சுருக்கேன். கேக் மோட்லாம் வந்து நம்ம ஒரு இதை வச்சு நம்ம நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து கப் கேக்கான மோல்டு. நான் இப்போ இது வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். ஏற்கனவே பழசு இருந்தது, கொஞ்சம் இதானதுனால நான் இப்போ புதுசு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி குக்கி கட்ரஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். என்னோடய பையனுக்கு ஸ்டார் பிடிக்குங்கிறதுனால நான் ஸ்டார் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து மெஷரிங் கப்ஸ், நம்ம மாவெல்லாம் அளந்து போடுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த வந்து மெஷரிங் ஸ்பூன், நம்ம வந்து பேக்கிங் பவுடர், சோடா இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து போடுறதுக்கு இந்த இது யூஸ் ஆகும். ஹலோ, எல்ஜியில் மைக்ரோவேவ் ஓவன் 28 லிட்டர் வாங்கும்போது இந்த கிட் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. உங்களை மாதிரி தாங்க நானும் இதுக்குள்ளே என்னடா இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு ரெட் கலரில் ஒரு பாக்ஸ் இருந்தது. அந்த ரெட் பாக்ஸ்க்குள்ளே 2 க்யூட்டான கப்ஸ், 2 க்யூட்டான ஸ்பூன், ஒரு மெஷரிங் ஸ்பூன் இருந்தது. அதுக்குள்ளே வந்து இட்லி தட்டு இருந்தது. இட்லி தட்டு ஓட்டையாக இருந்ததுனால கண்டிப்பாக துணி போட்டு தான் ஊற்றி ஆகணும். ப்ளஸ் இது இட்லி குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணணும், ஏதாவது பாயில் பண்ணாலும் இந்த பாக்ஸை மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நிலோக்கி யூடியூபர்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஹாப்பி டே.